जय राधा माधव जय कुंज बिहारी जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 14வது நாள்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 14வது அத்தியாயம். 27 ஸ்லோகங்கள் இருக்குதுல. இந்த அத்தியாயத்தோட பெயர் பாத்தீங்கன்னா குணத்ரய விபாக யோகம் அப்படின்னு பாக்குறோம். ஜட இயற்கையின் முக்குணங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி வாசிக்கிறீங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபः கதா மக்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் सावधूतम परिजन सहितम कृष्ण चैतन्य देवम श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखान विधांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगद्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन कौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुक्ष कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्राह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगत् हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदन्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. पुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः. नमः ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. நேத்து நம்ம பாத்தீங்கன்னா கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் அந்த
இந்த உடல், இயற்கை, அதனை பற்றின உணர்வு, அந்த இதை வந்து நம்ம பார்த்தோம் நேற்று 13வது அத்தியாயம். இன்னைக்கு வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா 6 கேள்விகள் வந்து அர்ஜுனன் கேட்கிறார், அதனுடைய ஆன்சர் வந்து கிருஷ்ணர் சொன்னதா பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 14வது அத்தியாயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து நமக்கு 3 விதமான இந்த ஜட இயற்கையின் உண்டான குணங்களை பற்றி நமக்கு சொல்ல போறார். அது மட்டும் அல்லாம அவர்கள் எப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடுவார்கள், அவர்களோட பிறப்பு இறப்பு எப்படி இருக்கும், அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இந்த முறைகளை மாற்ற முடியுமா? ஆம், மாற்ற முடியும். அதெல்லாம் நம்ம இன்னைக்கு 14வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சதுதசோऽध्यायः குணத்ரய விபாக யோக. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். பிரபுஜி. பரம்பூய பிரவிஷ்யாமி ஞான நமுத்வமம் யஜ்ஜனாத்மா முனய சர்வே பராம் சித்தி மிதோ கதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் மீண்டும் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர் அப்படின்ற சொல்றார். சோ ஏற்கனவே நமக்கு வந்து பழைய அத்தியாயங்களை நம்ம பார்த்திருக்கோம். மிக மிக உயர்ந்த ஞானம், ரகசியமான ஞானம் அப்படி எல்லாம் நமக்கு கொடுத்திருக்காரு கிருஷ்ணர். இங்க வந்து கிருஷ்ணர் ஏன்னா 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து எல்லா கீதையோட உட்பொருட் சுருக்கம் அப்படின்னு பார்த்திருக்கோம். சோ அதுலயே நமக்கு கொஞ்சம் ஐடியா இருக்கு என்ன அந்த 3 விதமான குணங்கள் அப்படின்ட்டு. இப்ப திருப்பி நமக்கு வந்து கிருஷ்ணர் வந்து அந்த 3 குணங்களை பற்றி நமக்கு விளக்க உள்ளார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 2வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதம் ஞானம் உபாஷ்டித்ய மம சாதர்மியம் ஆகதாக சர்க்கே அபி நோபஜாயந்தே பிரளயே ந யதந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. இந்த ஆக்சுவலா கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த ஞானத்தின் மூலமாக இது டிரான்சிடென்டல் நேச்சர் லைக் மை ஓன், அவருடைய இந்த 3 குணங்களும் பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்துதான் வந்திருக்கு அப்படின்றத வந்து நமக்கு சொல்றாங்க. ஆனால் பகவான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், இதற்குள் கட்டுப்பட்டவர் அல்ல. நாம் தான் இதற்குள் கட்டுப்பட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ஸ்லைட் வந்து ஜெயகிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யாக தாசாம பிரம்மஹம மகத்யோ நிரகம் பீஜாபரத பிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த ஜட இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஏற்கனவே இதை சொல்லியிருக்காரு பகவானே ஆதி மூலம். சோ இந்த முக்குணங்களும் பகவான் கிட்ட இருந்துதான் வந்திருக்கு. ஆனா அதை எப்படி நாம வந்து பயன்படுத்திக் கொள்கின்றோம்ன்றது பொறுத்து. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி. சேம் ஸ்லைட் பிரபுஜி. நெக்ஸ்ட் இது போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சத்வம் ரஜஸ்தம இதி குணாஹ பிரகிருதி சம்பவாஹ நிமத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இந்த ஜட இயற்கையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 3 குணங்களால் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்வகுணம் என்பது நன்மை பயக்கக்கூடிய குணம். நமக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு குணம். ஆன்மீக பாதையில் முன்னெடுத்து செல்லும், சாந்தமாக இருக்கும், மன அமைதி இருக்கும், சாங்கிய யோகத்தை தன்னுணர்வை அறிந்தவர்கள் வந்து அந்த சத்துவகுணத்தில் இருக்கின்றார்கள்ன்றதை நம்ம பாக்குறோம். ரஜோகுணம் என்பது தீவிரமான குணம். அவங்க எதுலயும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. அடுத்த டாஸ்க் என்ன, இந்த ஜடப்பற்றோட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம். தமோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து விகர்மவாதிகள். நம்ம 3 விதமான கர்மங்கள் பார்த்தோம் இல்லையா?
கர்மம், அகர்மம், விகர்மம். செயலற்ற தன்மை அகர்மம், செயலற்ற தன்மை. கர்மங்களை பகவானுக்காக செய்யறது. விகர்மம் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படாதவற்றை செய்யறது. இந்த தமோ குணத்தில் இருப்பவர்கள் அவங்களுக்கு இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்ற ஒரு இது பாத்தீங்கன்னா டிஃபரெண்டா இருக்கும். அவங்க விகர்மவாதிகளாக இருப்பார்கள். சோ அல்டிமேட்டா இந்த ஜட இயற்கையில் 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்களால் நாம் பிணைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஜட இயற்கையோட அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய புறசக்தி. அதுக்கு பாத்தீங்கன்னா துர்காதேவியை தான் பகவான் நியமித்திருக்கின்றார். நம்ம எல்லாம் எதுல இருக்கோம் அப்படின்னாக்கா ஜட உலகமான இந்த சிறையில் இருக்கின்றோம். இதுல இருந்து விடுபட்டு நாம் மேல் நோக்கி செல்லணும். அதற்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த ஞானம் வேண்டும். நம்ம இந்த 3 குணத்தில் கட்டுப்பட்டு இருக்கின்றோம். இதரையும் தாண்டி ஒரு உயர்ந்த குணம் இருக்கு. அதை சுத்த சத்துவ குணம் அப்படின்னு சொல்றோம். அது பகவானுடைய குணம். சோ பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। तत्र सत्य निर्मलत्वात् प्रकाश कम नामयम् सुख संज्ञेन पत्नादि ज्ञान संज्ञेन सानका। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பாவம் இல்லாதவரே நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது ஒளிரும். மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கின்றது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கின்றார்கள். சோ இங்க அல்டிமேட்டா என்னன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் நன்மை பயக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும். தனக்கும் மற்றவர்களுக்கும் மிகவும் தூய்மை உள்ளவராக இருப்பார்கள். பாவமற்ற செயல்களை செய்ய விரும்புவார்கள். ஆனா அப்படி செய்ய செய்ய என்ன ஆகுது? நம்ம இதே மாதிரி பண்றோன்ற ஒரு கர்வம் விடுகின்றது அவர்களிடத்தில். அதனாலே என்ன பண்றாங்க? திருப்பி அந்த நிபந்தனைக்கு உட்பட்ட இந்த வாழ்க்கையில் மீண்டும் பிறக்கின்றார்கள், வீழ்ச்சி அடைகின்றார்கள். நான் சத்துவகுணத்தில் இருக்கின்றேன், நான் நல்ல செயல்களை செய்யறேன். எப்ப நமக்கு அந்த அகங்காரம் வருகின்றதோ அப்போ நம்ம வீழ்ச்சியை அடைகின்றோம் அப்படின்றத பாக்குறோம். சோ இதுல அதனாலதான் சத்துவ குணமும் ஜட இயற்கையில ஒரு குணம் சொல்றோம். சுத்த சத்துவ குணம் இதற்கு மேற்பட்டது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. हरे कृष्ण माताजी। 7வது ஸ்லோகம் வாசிக்கலாம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। रजो रागात्मकं विद्धि तृष्णा संगसमुद्भवं तन्निबध्नादि कौन्तेय कर्म संगेन देहिनं। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கின்றது. குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் ஜட செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா வரம்பற்ற ஆசைகள், ஒரு லிமிட்டே கிடையாது. அவங்க ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. இது முடிச்சிட்டோம் சரி சாட்டிஸ்ஃபைட் ஆகும் கிடையாது. அடுத்து என்னன்னு இருக்கிறதுனால அவங்க கர்ம பலன்கள்ல பந்தப்படுகின்றார்கள். அந்த ஆசை இருக்கிறதுனால அதை அடைய முடியாவிட்டால் அவர்களுக்கு ஏக்கம் வருகின்றது. அந்த ஏக்கத்தின் காரணமாக அவங்க திருப்பி திருப்பி பிறப்பு எடுக்கின்றார்கள். சோ இவர்களுக்கு அந்த கடவுளை பற்றின தாட்டை விட இந்த செயலை நான் முடிக்கணும், நான் அதை அனுபவிக்கணும் என்ற அகங்காரம் அதிகமாக இருக்கின்றது. அதுதான் ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய குணம். இப்ப தமோ குணத்தில் இருப்பவர்களுடைய குணங்களை பார்க்கலாம். हरे कृष्ण माताजी। ज्ञानं चं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन् निबध्नाति भारत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகின்றது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்ட பிறவி எடுக்கின்றார்கள். தமோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா அவர்களுக்குன்னு ஒரு உலகம், அது ஒரு நிலையானது கிடையாது. அவங்க மயக்கத்திலே இருப்பார்கள் எப்போதும். அந்த குணத்தின் விளைவாக அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு சோம்பல், ஒரு மயக்கம், ஒரு தூக்கம், அந்த மாதிரியான ஒரு நிலையிலேயே இருப்பாங்க. அந்த ட்ரக் அடிக்ட் ஆனவங்க, அதுக்குதான் நம்ம டெம்பிள்ல 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் முறையாக எடுத்து வைக்கின்றோம். சோ அறியாமை குணம், இந்த நான் என்ன எதற்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன்,
இது மிகவும் அரிதான மனித பிறவியாச்சே, இந்த பிறவியை எப்படி முன்னெடுத்து செல்லணும்ன்றது பதிலாக அவங்க என்ன பண்றாங்க, தாழ்மையான கருத்துக்களின் மூலமாக அந்த மனித பிறவிக்கு உண்டான அருகதையே இல்லாம, அதுக்குண்டான தகுதி இல்லாத இருக்கிறதுனால அவங்க மீண்டும் நரகலோகத்திற்கோ அல்லது விலங்குகளிடத்தோ அவர்கள் பிறப்பெடுக்கின்றார்கள்ன்றதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। सत्तवं जुगे संजयति रजः कर्मणि भारत ஞாनमा हृदयद्युतमः परमादे संयजत युध। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சத்துவ குணம் ஒருவனை இன்பத்திற்கும், இப்ப பார்க்கலாம் இந்த 3 குணங்களினால அவங்க வந்து எந்த நிலையை அடைகின்றார்கள். சத்துவ குணத்தை ஒருவனை இன்பத்திற்கும், ரஜகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகின்றது. ஏன்னா சத்துவகுணத்துல நம்ம நன்மை பயக்கக்கூடியது ஆன்மீகமான செயல்கள், மற்றவர்களையும் நம்ம வந்து அந்த பக்தியில் ஈடுபடுத்துறது, இந்த மாதிரியான ஒரு செயல் செய்யறதுனால நம்ம எப்பவும் இன்பமாகவும், ரஜகுணத்தில் இருப்பவர்கள் எந்த செயலிலையும் அவங்க வந்து திருப்தி அடையாதனால அவங்க வந்து செயல்களின் பலனிற்கும், தமோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து அறியாமைன்ற கடல்ல இருக்கிறதுனால, இந்த ஞானம் இருக்காதனால அவர்கள் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்தப்படுகின்றார்கள் அப்படின்றத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभुजी। रजस तमस साविभूय सत्वं भवति भारत रज सत्वं तमसैव तम सत्वं रजस्तदा। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி நடக்கின்றது. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயுமே இந்த 3 குணங்களும் இருக்கின்றது. நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல எதற்காக நம்மளுடைய ஆன்மீக செயல்களை எல்லாம் முடிச்சிடணும். 16 ரவுண்ட்ஸ் வந்து 6 மணிக்குள்ள நம்ம முடிச்சிட்டோம். அதுதான் நமக்கு அந்த ஹோல் டேவும் நல்லபடியா போகும். அத கொஞ்சம் நேரம் ஆக ஆக நம்ம என்ன பண்றோம், அந்த சத்துவ குணத்துல இருந்து ரஜகுணம், ஏன்னா அந்த ஆபீஸ் கிளம்புறது, மத்தவங்களுடைய அங்க இருக்க வேலை அதை முடிக்கலன்ற அந்த ஸ்ட்ரெஸ், சோ ரஜகுணம். அப்படியே ஈவினிங் ஆக ஆக நம்ம வந்து தமகுணத்தில் போகின்றோம் இல்லையா. சோ நமக்குள்ளேயே ஒவ்வொருத்தருக்குள்ளயுமே பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு டைமும் இந்த 3 குணத்தையும் தோற்கடிக்கிறதுக்கு உண்டான போட்டி நடக்கின்றதுன்றதை பார்க்கலாம். நமக்கு தெரியும், பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நம்ம வந்து குளிச்சுட்டு பகவான் தரிசனம் எடுக்கணும், டெம்பிள் போகணும், பக்கத்துல இருந்தா நம்மளுடைய சாண்டிங் பண்ணணும். ஆனா தமோகுணம், நமக்குள்ளார இருக்கக்கூடிய தமோகுணம் என்ன பண்ணும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம், நீ வேண்டாம் நம்ம இன்னொரு நாள் போலாம், அந்த மாதிரி. அப்ப என்ன பண்ணுது, சத்துவ குணத்தை இந்த தமோகுணம் ஓவர் ரைட் பண்ணுது இல்லையா. சோ அததான் இங்க வந்து நம்ம கிருஷ்ணன் சொல்றாங்க. சோ ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இந்த 3 குணங்கள் இருக்கு. அது மேல் நோக்கி வருவதற்கு ஒவ்வொன்றும் வந்து போட்டியிடுகின்றன அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஓகே, சோ ஐம்புலன்கள் எங்கு செல்கின்றதோ அங்கே மனம். இந்த 3 குணமும் வந்து மனதை வந்து இழுக்கின்றது. சத்துவ குணத்தில் உயர்ந்திருந்தால் நம்ம என்ன பண்ணோம், இல்ல நான் டெம்பிள் போய் தான் ஆகணும், நம்மளோட சாண்டிங் முடிக்கணும், பிரபுபாத் லெக்சர் கேட்கணும், பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணணும், புத்தகங்கள் படிக்கணும், நம்ம நினைச்சு அந்த மனதை வந்து இழுத்து கொண்டு நம்ம சத்துவ குணத்தில் செல்வோம். இல்லை என்றால் தமோகுணத்தில் இருந்தா ஓகே, இந்த ஒர்க் முடியல, டே அண்ட் நைட் நம்ம வந்து அந்த வேலையில வந்து மும்முரமாக இருப்போம். சோ மனதை வந்து இந்த 3 குணங்களும் அலைக்கழிக்கின்றனன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। सर्वभारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते, ज्ञानं यदा तदा विद्यात् विवृतं सत्वमेत्युदः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம இந்த உடல் பாத்தீங்கன்னா 9 வாயில் கதவுகளை கொண்ட ஒரு நகரம். இந்த உடல் பாத்தீங்கன்னா 9 வாயில் கதவுகள், 9 கதவுகள் இருக்கு. அது வந்து என்னென்னு பாத்தீங்கன்னா 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவ குணத்தில் இருக்கும்போது மிகவும் பிரகாசமாக இருக்கின்றது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பகவானுடைய செயல்கள்ல ஈடுபடுவதனால, பக்தியில ஈடுபடுறதுனால நம்ம பகவானுடைய தரிசனம் எடுத்துக்கிறோம். அவரை பத்தின ஞானத்தை வந்து வளர்த்துக் கொள்வதற்காக நம்ம வந்து அவருடைய லீலைகள், குணங்கள், நாமங்களை வந்து காதால கேட்கிறோம்.
அவருக்கான செயல்களை செய்யறோம். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்துவகுணத்தில் இருக்கும்போது இந்த 9 வாயிற்கதவுகளும் வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கின்றது. ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்ப அது பிரகாசமா இருக்கோ அது வந்து அவங்க சத்துவகுணத்தில் இருக்காங்க அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையற்றவன் ஆகிறான், தூய்மையுற்றவன் தூய்மையானவர்களாக மாறுகின்றார்கள். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. அவங்க வந்து இன்பமயமாக இருக்கின்றார்கள் என்பது அந்த பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த 9 வாயில் கதவுகள் மூலமாக நமக்கு தெரியும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பகவானுடைய சேவையில் ஈடுபடுவதனால எப்போதும் அது வந்து பிரகாசமாக இருக்கின்றது என்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण ब्रदर। लोभः प्रवृत्तिर् आरम्भः कर्मणाम् अशम शुभः रजस्येदानि सायन्ते विवृत्ते பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. இப்ப சத்துவகுணத்தில் இருப்பவர்களுடைய அறிகுறிகள் என்ன? அந்த 9 வாயிற்கதவுகளும் என்ன? அது அந்த 2 கண்கள், நாசி துவாரங்கள் அதெல்லாம் பார்த்தோம். அது வந்து எப்பவும் பிரகாசமாக இருக்கும். ஏனால் பக்தி மார்க்கத்தில் அவர்கள் வந்து ஈடுபட்டு இருப்பார்கள். ஆனா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்றம் இருக்கும் பொழுது அவர்கள் பெரும் பற்று, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா ரஜகுணத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெரிய பேராசை இருக்கும், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆசை இருக்கும். அதனால் அதை அடைய முடியாதப்போ ஏக்கம் இருக்கும். அதை அடைவதற்காக கடின உழைப்பு ஆகியவை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய அறிகுறிகள் என்று நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண பிரபு. நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு. हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी। वासिंग याराவது अप्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्योदानि जायन्ते विवृत्ते गुरुनंदन नंदन। हरे कृष्ण माताजी। குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. ஏன்னா அறியாமைன்னு நம்ம பார்த்தோம், அது வந்து இருள் இல்லையா? அவங்க வந்து எப்பவும் சோம்பலாக தூங்கிக் கொண்டே இருப்பார்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவற்றில் வந்து அவங்க மூழ்கி இருப்பார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண. நான் படிக்கவா மாதாஜி? வாசிங்க மாதாஜி, ப்ளீஸ் வாசிங்க. சத்தவே பிரவர்த்தேது பர்லயம் யாதி தேக பிருத் ததோத்தம விதாம் லோகா சமனாந்த் பிரதிபத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது இப்ப நம்ம அவங்க 3 பேருடைய கடைசி நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அவன் அடைகின்றான். ஏன்னா அவங்க சத்துவகுணத்தில் இருந்ததுனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களை செய்ததன் மூலமாக பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழக்கூடிய தூய்மையான உலகங்களை அவர்கள் அடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். ரஜகுணத்தில் இருப்பவர்களும் தமோகுணத்தில் இருப்பவர்களும் என்ன அவர்களுடைய நிலை என்னன்னு பார்க்கலாம். வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तदा प्रलीनस्तमसि मूढ योनिषु जायते। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। ரஜோகுணத்தில் இறக்கும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே மீண்டும் பிறவி எடுக்கின்றான். தமோகுணத்தில் இறக்கும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். ஏன்னா ரஜகுணத்தில் வந்து நமக்கு அடக்க முடியாத ஆசை, அதன் விளைவாக நான் கடின உழைப்பு எடுக்கின்றேன், அதன் மூலமாக எனக்கு ஏக்கம் வருகின்றது நான் அடையாத போது. சோ அப்ப நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னாக்கா அந்த பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மற்ற பெற்றோர்களிடத்தில் நான் மீண்டும் பிறப்பெடுக்கின்றேன். ஏன்னா என்னுடைய முன் ஜென்மத்துல பண்ண முடியாததுனால அந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து அந்த படிந்து இருக்கும் என்னுடைய நினைவுகள். அதன் மூலமாக அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான குணமுடைய பெற்றோர்களிடத்தில் அவர்கள் மீண்டும் பிறக்கின்றார்கள். அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா திருப்பி துக்காலயம் அசாஸ்வதம், அங்கதான் நம்மளுடைய பிறப்பு இருக்கின்றது. தமோகுணத்தில் இறக்கும் போதோ அவர்கள் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றார்கள். ஏன்னா இந்த மனித பிறவியோட அருமை நமக்கு தெரியாததுனால
அதற்கு உண்டான தகுதி நமக்கு இல்லாததுனால நம்ம என்ன பண்றோம், மிகவும் தாழ்மையான அந்த மிருக பிறவி இனத்தில் எடுக்கின்றோம் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே யாராவது? கிருஷ்ண மாதாஜி. கர்மண சுக்ருதஸ்சாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமச பலம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகின்றான். ஏன்னா ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நிலைகளை அவர்கள் எடுத்து செல்கின்றார்கள். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்தில் முடிகின்றது. ஏன்னா எனக்கு வந்து அந்த நிறைய அடக்க முடியாத ஆசை, அதை அடைவதற்கான உடல் உழைப்பு, அதன் மூலமாக எனக்கு துக்கம், அதை அடையாவிட்டால் அதில் வரக்கூடிய ஏக்கம், சோ அது வந்து துக்கத்தில் என்னை எடுத்து செல்லும். தமோகுணத்தில் செய்யப்படக்கூடிய செயல் வந்து பாத்தீங்கன்னா அறிவற்ற தனத்தில் நம்மளை இழுத்து செல்லும்ன்றத பாக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பிக்சர் கொடுத்திருக்காங்க இல்லையா, சத்துவகுணத்தில் ஈடுபடும் போது நம்ம ரொம்பவும் ஆனந்தமாக இருக்கும், செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். சோ நம்ம வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கின்றோம். அகத்தூய்மை பிற தூய்மை ரெண்டுமே. நம்ம அந்த டெம்பிள் எப்படி சாந்தமா இருக்கு அந்த மாதிரி. ரஜகுணத்தில் இருக்கிறதுனால நம்ம என்ன கர்ம பலன் திருப்பி நம்மளுடைய கர்ம பலன்களின் மூலமாக பிறப்பு இறப்புன்ற அந்த சக்கரத்திலே விடுறதுனால இங்க பாருங்க எப்படி ஒரு கன்ஜஸ்டடான இது, அதுலயும் நிலையில்லாத வாழ்க்கை. ஆனா தமோகுணம் பாத்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ்ல இங்க இப்படி அவங்களுடைய அந்த இதை வச்சுட்டாங்கன்னா எப்படி நம்ம வந்து ஸ்டேர்கேஸ்ல மேல போக முடியும் இல்லையா? அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறியாமைன்றதுனால அறிவற்றத்தனத்தில் அவர்களுடைய செயல்கள் இருக்கின்றது. எதற்காக நம்ம இதெல்லாம் படிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசி 6 அத்தியாயம் ஞான யோகம் பார்த்தோம். அந்த ஞான யோகத்தில் நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு பகவான் இடத்தில் ஓகே இந்த மாதிரி 3 குணங்கள் இருக்கு, இதுல என்னுடைய குணம் எது, அதை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், அதை எப்படி மாற்றுவது, அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு சரியான வழியை நம்ம வந்து கடைபிடிக்கிறதுக்காகத்தான் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் ஞான யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாக்கிங் மாதாஜி. ஞானம் ரஜேசே லோப ஏவச பரமாத மோகோ தமேச பவதே அஞ்ஞான மேவ ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது. ஏன்னா நம்ம அந்த நிறைய சாஸ்திரத்தை படிக்கிறதன் மூலமாக நமக்கு வந்து அந்த ஞானம் வந்து விருத்தி ஆகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தி ஆகின்றது. உண்மைதான் இல்லையா? நமக்கு வந்து இதுல எதையும் சாட்டிஸ்ஃபை ஆகாதனால அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருக்கிறதுனால நமக்கு பேராசை விருத்தி ஆகின்றது. ஆனால் தமோகுணத்தில் இருக்கும் போது நமக்கு அறிவின்மை, பித்தம், மயக்கம் இதெல்லாம் நமக்கு விருத்தி ஆகின்றது. சோம்பல் பட்ட ஒரு வாழ்க்கை இல்லையா, அது வந்து நமக்கு தமோகுணத்தில் கிடைக்கின்றதுன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சேம் ஸ்லைட் தான் பிரபுஜி, அதோட எக்ஸ்பிளனேஷன் தான். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஊர்த்தவம் கச்சந்தி சத்வ சதா மத்தியே திஷ்டந்தி ராஜசா ஜகன்ய குணவிருத்தி சதா அதோ கச்சந்தி தாமசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சத்துவ குணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். அவர்களுடைய கடைசி இது என்னன்னு பாக்குறோம். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். இந்த 3 லோகங்கள் தான் இருக்கு. 14 லோகத்தில் நம்ம மத்தியில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூலோகம், பூமின்னு பாக்குறோம். அதற்கு மேல இருக்கிறதெல்லாம் அந்த சொர்க்க லோகம், நிறைய லேயர் இருக்கிறது. அது போல கீழே வந்து 7 விதமான நரகலோகங்கள் இருக்கு. சத்துவகுணத்தில் நம்ம நிலை பெற்று இருக்கிறதுனால நன்மை பயக்கக்கூடிய செயல்களை செய்வதனால் நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த மேல் நோக்கின உலகத்துக்கு சொர்க்கலோகம் செல்கின்றோம், உயர் உலகங்களுக்கு செல்கின்றோம். ரஜகுணத்தில் இருக்கிறதுனால என்னுடைய அந்த கர்ம பந்தம் வந்து விடல, நான் இன்னும் நிறைய சாதிக்கணும்னு நினைச்சேன், அது முடியாம என்னுடைய ஆத்மா போகும்போது நான் என்ன முடிக்கலையேன்றதுனால நான் திருப்பி என்ன பண்றேன், இந்த லோகத்துக்கே வருகின்றேன். சோ நம்மளுடைய செயல்களுக்கு மற்றவர்கள் காரணம் இல்லை, நம்மளுடைய சுக துக்கங்களுக்கு மற்றவர்கள் காரணம் இல்லை, நமக்கு நாமே தான் காரணம் என்பதை இதுல புரிந்து கொள்ளலாம். சோ ரஜகுணத்தில் இருப்பவர்கள் இந்த பூ உலகில் திரும்பவும் வருகின்றனர் என்றதை பார்க்கலாம். ஆனா தமோகுணத்தில் இருப்பவர்கள், ஏன்னா மனித பிறவிக்கு உண்டான அருகதை இல்லாம நம்ம செயல்கள் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், விலங்குகளை போல அல்லது நரக உலகங்களுக்கு செல்கின்றோம்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நம்ம பார்த்த மாதிரி இங்க பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் இருக்கின்றது. ஆனா நம்மளுடைய பரம இலக்கு என்னவாக இருக்க வேண்டும், இந்த 14 லோகத்தையும் தாண்டி இதற்கு மேல் இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனமாகிய
கிருஷ்ணருடைய நம்ம எல்லாரும் அவங்கதான் இருந்தோம். சோ நம்ம வந்து எப்ப அனுபவிக்கணும், நானும் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னு ஆசை வந்ததும் ஓகேன்னு பகவான் நம்மளை இங்க அமைச்சிருக்காரு. சோ நம்மளுடைய அந்த சுய உணர்வு, தன்னுணர்வை அடைந்து நாம மீண்டும் கோலோக விருந்தாவனம் போகிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்ய வேண்டும் அப்படின்றத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे 19 कृष्ण श्लोक माताजी। हरे कृष्ण हरे माताजी। कृष्ण माताजी। हरे कृष्ण। नायं ज्ञोप्यकर्तारं यदा द्रष्टानुपश्यति ज्ञोप्यच्च परं वेति मद्भावं सो अधिगच्छति। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அறிய முடியும். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றார், நம்ம எல்லாரையுமே வந்து இந்த 3 கேட்டகரியில வந்து நம்ம 3 துறைகள்ல வந்து நம்ம வகைப்படுத்தி விடலாம். ரஜகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த 3 குணத்தில் தான் வந்து மக்கள் வந்து இருக்கின்றாங்க. ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னா, பகவான் சொல்லியிருக்கார் இந்த 3 குணங்களும் என்னிலிருந்து தான் தோன்றுகின்றன. அவருடைய புறசக்தி தான் வந்து இந்த ஜட உலகை வந்து கட்டுப்படுத்துகின்றது. யாருன்னு பாத்தீங்கன்னா துர்கா தேவி. அவங்கதான் வந்து ஜெயிலர். நம்ம ஜெயில் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பூலோகம், இந்த ஜட உலகம். அதுல இருக்கக்கூடிய பிரிசனர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் தான் சிறை கைதிகள். நம்மள எது வந்து ஆட்டுவிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கின்ற 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். சோ பகவான் கிட்ட இருந்து வந்த இந்த 3 குணங்கள்ல நம்ம பிணைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் பரமபுருஷன் வந்து பாத்தீங்கன்னா இதை எல்லாம் தாண்டியவர், இதற்கு மேற்பட்டவர். அவர் எப்பொழுதும் சுத்த சத்துவகுணத்தில் இருக்கின்றார். அவருக்கு வந்து இருமைகளே கிடையாது. இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள், இவர்கள் வந்து தீயவர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அந்த மாதிரி இருமை வந்து பகவானுக்கு கிடையாது. அதனால்தான் அவர் எப்போதும் சுத்த சத்துவகுணத்தில் ஆழ்ந்திருக்கின்றார். அப்படி நம்ம அதை உணரும் போது பாத்தீங்கன்னா, இந்த ஞானத்தை உணரும் போது நம்ம வந்து அந்த ஆன்மீக இயற்கையை அறிந்து கொள்ள முடியும். சோ பகவானுடைய அந்த இதை வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। गुणाने दानदीत्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखै विमुक्तो अमृतमश्नुदे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்தும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். நமக்கு எப்ப இந்த ஞானம், எதற்காக இந்த ஞான யோகத்தை நம்ம படிக்கிறோம், இதன் மூலமாக நம்மளுடைய அறிவை விருத்தி செய்து கொள்கின்றோம். அப்ப ஓகே, இந்த மாதிரி எல்லாம் 3 குணங்கள் இருக்கு, இதெல்லாம் நம்மள வந்து இந்த குணத்துல வந்து பந்தப்படுத்தும், இதை நான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்ற ஞானம் வரும்போது பாத்தீங்கன்னா நாம வந்து கொஞ்சம் நம்மளே வந்து உஷார்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா பகவான் கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு இல்லையா, பக்தியில வந்து 6 நிலைகள். அதுல கடைசியாக இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா ஞான யோகம் நம்ம பார்க்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குணங்கள்ல இருந்து நம்ம வந்து உயர்வு பெறும்போது என்ன, அந்த 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இதையெல்லாம் தாண்டி ஒரு குணம் இருக்கின்றது. அதுதான் சுத்த சத்துவகுணம்னு பாக்குறோம். சோ அது எப்படி வரும்னா நம்மளுடைய தன்னுணர்வை அடைவதன் மூலமாக. நான் ஒரு ஆத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள், எனக்கு வந்து எப்பவுமே வந்து எட்டர்னல், ரொம்ப பிளிஸ்ஃபுல், ஆனந்தமயமாக இருக்கக்கூடியவர்கள். சோ எல்லா இன்ப துன்பங்களையும் கடந்து நம்ம போகணும்ன்ற அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளும் போது பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்தில் இருக்கும் போதே இப்ப இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களே வந்து நான் சரிசமமாக பார்க்க ஆரம்பித்து விடுவோம் இல்லையா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த 4 மிசரிஸ், பிரைமரி மிசரிஸ் இருக்கு, செகண்டரி மிசரிஸ் இருக்குன்னு நம்ம பாக்குறோம் இந்த ஜட உலகத்துல. பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி. சோ அந்த 4 துன்பங்கள் எனக்கு வந்தாலும் கூட குணத்தில் நிலைத்திருக்கின்றோமோ இதை நம்ம வந்து தாண்டி விடுவோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இதே ஜட உலகத்தில் இருந்தாலும், அதே கஷ்டங்கள் நமக்கு கிடைத்தாலும் நம்ம என்ன பண்றோம், அதை பார்க்கக்கூடிய விதம் வந்து மாறுபடுகின்றதுன்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைட் பாசிங்க மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण अर्जुन माताजी। उवाच पठिंग माताजी। वासिंग माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। अर्जुन उवाच कैलिङ्गैस्त्रीन् गुणानेतान् अधीतो भवति प्रभो किमाचार कथं सैदां
त्रीन् गुणान् अधिवर्तते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வினவினான். திருப்பி அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்தும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கிறான் அப்படின்ற கேள்வியை கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணா என்ன ஆன்சர் பண்றாங்கன்னு பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. வாசிக்கிறாரா மாதாஜி? மாதாஜி நீங்க வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. श्री हरे कृष्ण। भगवानुवाच प्रकाशं च प्रवृत्तिं च मोहमेव च पाण्डव न द्वेष्टि न संप्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति. हरे कृष्ण माताजी. மாதாஜி வாசிங்க 25 வரைக்கும் வாசிட்டீங்களா? ஒரு ஸ்லோகம் தான் வாசிட்டு இருக்கீங்க. 23 24. हरे कृष्ण माताजी. उदासीनवदासीनो गुणैर्यो न विशाल्यते गुणा वर्तन्त इत्येव यो वदिष्ठति नेङ्कदे समदुःखसुख स्वस्त समलोष्टास्मकाञ्चन तुल्यप्रिया प्रियो धीर तुल्यनिर्दात्म संस्तुति. 25 वास्त्रा माताजी. 25 வாசிங்க மாதாஜி. 25. हरे कृष्ण माताजी. मानापमानो योस्तुल्यः तुल्यो मित्रादिपश्यो योः सर्वारम्भ परित्यागी गुणातीत च उच्यते. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. பிரபுஜி நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். நம்ம பார்த்தோம், நம்ம எல்லாம் இந்த 3 குணங்களில் பந்தப்பட்டிருக்கின்றோம். இதற்கு மேல ஒரு குணம் இருக்கு, சுத்த சத்துவ குணம். சோ அததான் அர்ஜுனன் கேட்கிறார். அப்படி இந்த 3 குணங்களுக்கும் உயர்ந்ததாக கருதப்படுகின்ற அந்த குணத்தில் இருப்பவன், அவனுடைய குணங்கள் எப்படி இருக்கும்ன்றத வந்து பகவான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார் நமக்கு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் லைன் பிரபு வாசிங்க மாதாஜி. 26 வாசிக்கலாம் மாதாஜி. 26 வாசிங்க மாதாஜி பிரபுஜி. பிரபுஜி வாசிக்கிறார் மாதாஜி. பக்தி யோகேன சேவதே சா குணான்ச மதித்யை தான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எப்படி இந்த இதுக்கு வராங்க, இந்த நிலைக்கு வராங்க அப்படின்றத சொல்றாரு. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அந்த குணத்திற்கு பிரம்ம குணம்னு சொல்றாங்க. ஏன்னா பகவானுக்கு இருக்கக்கூடிய அந்த குணம். சோ பூரண பக்தியில் நம்ம ஈடுபடும் போது எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவானிடத்தை இதையெல்லாம் கடந்து பகவானிடத்தில் செல்கின்றோம். பகவானுக்கு உண்டான அந்த குணம் நமக்கு வருகின்றது என்றதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. கடைசி ஸ்லோகம். ஸ்லோகம் முடிஞ்ச உடனே அடுத்த ஸ்லைடும் போட்டுருங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. ब्रह्मणो हि प्रतिष्ठाकम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभु माताजी. इधर स्लाइड वाचन माताजी. ओम ओम तत्सत् इति भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे
गुणत्रय विभाग योगो नाम चतुर्दशो अध्यायः हरि ओम हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி. முந்தைய ஸ்லைடு போங்க பிரபுஜி, இதுக்கு முந்தைய ஸ்லைடு. சோ இங்க பாத்தீங்கன்னா இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படையும் நானே. நம்ம அந்த உருவம் அல்லாத அருவத்தை வழிபடுகின்றார்கள் இல்லையா, அவர்களுடைய அந்த கடைசி இதுவும் என்னது பகவானே அப்படின்றத வந்து சொல்றாரு. அருவ பிரம்மத்தின் அடிப்படையும் பகவானே அப்படின்றத வந்து சொல்றாரு. சோ அல்டிமேட்டா பகவான் என்ன சொல்றாங்க இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி தொண்டே வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றது வந்து சொல்றார். சோ இன்னைக்கு 14வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம்னா, அடுத்த ஸ்லைட் போயிடுங்க. சோ 14வது அத்தியாயத்துல வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா, இது 9வது அத்தியாயத்துல நம்ம பார்த்திருக்கோம். யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜூஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத்தர்ப்பணம். குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நமக்கு முதல்ல இந்த கலியுகத்துல வந்து மாட்டின்னு இருக்கோம். அதுலயும் நமக்கு இந்த 3 குணங்கள். சோ இந்த 3 குணங்களின் மூலமாக நமக்கு இருக்கிற கர்ம பந்தம் பாத்தீங்கன்னா பக்தி மார்க்கத்துல நம்ம இழுத்தே செல்லாது. சோ அதனாலதான் நம்மள மாதிரியான ஆட்களுக்கு தான் வந்து கிருஷ்ணர் இந்த இதை சொல்லியிருக்காரு. சோ நம்மளுடைய எஃபர்ட்டோ இல்ல நம்மளுடைய நமக்கு இருக்கக்கூடிய அந்த டேலண்ட்டையோ இல்ல நமக்கு வரக்கூடிய அந்த வருமானத்திலயோ ஏதாவது ஒரு பகுதியை வந்து பகவானுக்காக செலுத்தும் போது, என் குழந்தை என்னுடைய ஞாபகமாக இருக்கின்றான்றதுனால அந்த பகவானுக்கு நம்ம இந்த கருணை வந்து அதிகரிக்கும்ன்றத பாக்குறோம். நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க பிரபுஜி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர். திருப்பி இதுல கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு தோன்றுச்சு அப்படின்னாக்கா நீங்க வந்து தாராளமாக நமக்கு வந்து அந்த சேவால வந்து நீங்க உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். 200 ரூபாயில இருந்து அந்த சேவா இருக்கு. நமக்கு டெம்பிளும் இப்ப வந்து பெருசா பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுக்கு உண்டான இது கூட நீங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அது இல்லாம ரத்த யாத்திரை மாதாஜி சொன்னாங்க இல்லையா, ரத்த யாத்திரை மாயாப்பூர் எல்லாம் போகணும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்நாள்ல எப்படியாவது ஒரு தடவையாவது மாயாப்பூர், பிருந்தாவனம், ஜெகநாத் பூரி நம்ம அவசியம் வந்து போய் வரணும். அந்த 3 இதுக்கு வந்து கண்டிப்பா போய் வரணும். நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது, அதுவும் பக்தர்களோட சங்கத்துல போகும்போது, அதுவும் நம்மளுடைய பிரபுஜி மாதிரி நம்மளுடைய நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி அவங்களுக்கு கீழே நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா அது உண்மையான பிளிஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் நம்ம பாக்குறோம். சோ நமக்கு முன்னான இந்த மாதிரி நிறைய சேவைகள் இருக்கு. அதோட லிங்க் பிரபுஜி போட்டிருக்காங்க. உங்க வீட்டுல ஏதாவது நல்ல விசேஷங்கள் இருந்தது அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம எவ்வளவு செலவு பண்றோம் இல்லையா. சோ நம்மளால முடிந்த ஒரு 500 ரூபாய் வந்து நம்மளுடைய கிருஷ்ணரோட இதுல வந்து நம்ம போடலாம். நம்ம என்ன போடுறாலும் அந்த அக்கௌண்ட்ல வந்து கவுண்ட் இருக்கு. சோ அது கண்டிப்பா அடுத்த இது வரைக்கும் நமக்கு வந்து கண்டினியூ ஆகுன்றதை நம்ம பார்க்கலாம். கட்டாயம் கிடையாது. யாராருக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு தோணுதோ அவங்க பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நெக்ஸ்ட் ஸ்லைடு போயிடுங்க. சோ அந்த லிங்க் பாத்தீங்கன்னாலே நமக்கு தெரியும். நம்மளுடைய அடுத்த இதுக்கும் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். வாலண்டரி சர்வீஸோட ஃபார்ம் இது இருக்கு, அதையும் நீங்க வந்து பண்ணலாம். நாளைக்கு நம்ம அதை டீட்டெயிலா சொல்லுவோம். நமக்கு வந்து லெவல் 1 நம்ம முடிச்சிட்டோம். லெவல் 2ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் டீட்டெயிலா ஒரு ஸ்லோகமும் படிப்போம். கம்ப்ளீட்டா அதுலயும் வந்து நம்ம வந்து பகவத்கீதை தான் நம்ம படிக்க போறோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலா நம்ம படிப்போம். அதனால நீங்க அடுத்த லெவலுக்கு போகணும்னா சைட் பை சைடு உங்களோட குவிஸ் எல்லாம் முடிச்சிடுங்க. அந்த வினாடி வினா எல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். அந்த சர்டிபிகேட்டை வச்சு நம்ம செகண்ட் லெவலுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். சோ செகண்ட் லெவல்ல நமக்கு வந்து 2 விதமான இது இருக்கு. ஒண்ணு வந்து ப்ரீ பக்தி சாஸ்திரி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சதாச்சார் அப்படின்னு இருக்கு. ப்ரீ பக்தி சாஸ்திரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து இதே மாதிரி கேள்வி பதில்லாம் நமக்கு இருக்கும். வாரத்துல 3 நாள் மட்டும்தான் அந்த கிளாஸ் இருக்கும். அது போல சதாச்சார் பாத்தீங்கன்னா வாரத்துல 1 நாளோ அல்லது 2 நாளோ இருக்கும் கிளாஸ். அதுல வெறும் வைஷ்ணவ கலாச்சாரத்தை பத்தியும் ஆச்சாரியர்களை பத்தியும் தசாவதாரமும் நம்ம படிப்போம். ஆனா இந்த ப்ரீ பக்தி சாஸ்திரியில கம்ப்ளீட்டா நம்ம பகவத்கீதை இன்னொரு தடவை டீடைலா ஒரு ஸ்லோகமும் நம்ம படிப்போம். அதுல நமக்கு சர்டிபிகேட் இருக்கு. ஆனா சதாச்சார்ல வந்து நமக்கு சர்டிபிகேட் கிடையாது. சோ நம்ம வந்து இந்த பக்தி மார்க்கத்தை வந்து கண்டிப்பா நம்ம வந்து முன்னெடுத்து செல்லணும். 24 மணி நேரத்துல வாரத்துக்கு 3 மணி நேரம் தான் நம்ம வந்து செலவிட போகின்றோம். சோ நீங்க எல்லாரும் லெவல் 2க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நம்மளுடைய இதுலயே வந்து பாத்தீங்கன்னா லெவல் 5 வரைக்கும் போன பக்தர்களும் நம்ம இதுல இணைந்திருக்கிறார்கள். அவங்க லெவல் 5 போயிட்டாங்க. எதற்காக நம்ம வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியாவது நம்ம வந்து பகவானோட இதுல வந்து நம்ம கனெக்டடா இருக்கணும் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபுஜி. குழந்தைகளுக்கும் நமக்கு வந்து கிளாஸஸ் இருக்கு. மார்னிங் 6 o'clock இருக்கு, ஈவினிங் 7 o'clock செஷன் இருக்கு. சோ உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தாலும் அவங்களை வந்து ஆட் பண்ணிக்கங்க அதெல்லாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட்
ஓகே, இதோட நம்மளுடைய இதை நம்ம முடிச்சுக்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर हरि बोल, हरि हरि बोल. हरे कृष्णा माता जी, प्रभु जी.